தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகேவா? தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம துளசி வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது கூடவே மிளகு, சீரகம் நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா குழந்தைன்றதால காரம் தாங்காது. அதனால் கொஞ்சமான மிளகு, சீரகம் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி வந்து இது கூட நான் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக நான் 1.5 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். ஓகேவா? 1.5 கிளாஸ் தண்ணி வந்து பாதியாக நமக்கு வந்து பாயில் ஆகி வரணும். ஓகேவா? இது வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி சிம் பண்ணி நல்லா பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை வந்து குழந்தைங்க இருந்தாங்கன்னா, எனக்கு இப்போ 1 வயசுக்கு மேலே ஒரு பாப்பா இருக்காங்க. அவங்களுக்கு இதில் வந்து நான் ஒரு 2 பால்